Welcome to Makkal Junction YouTube channel. வணக்கங்க. உங்க பேருங்க? ஜெகதீஷ்ங்க. எங்க இருந்து வரீங்க? சத்தியமங்கலத்துல வரேங்க. இன்னைக்கு பழையகோட்டை நாட்டு மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க. ஆமாங்க. இன்னைக்கு எத்தனை மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க? இது ஒரு காலை மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேங்க. ஆமாங்க. இது காராங்கால. காராங்கலைங்க. எவ்வளவு நாளா வளர்த்துட்டு இருக்கீங்க? நான் ஒரு வருஷமா வளர்த்திட்டு இருக்கேங்க. கண்ணு எவ்வளவு நாள் ஆச்சுங்க? 15 மாசம் ஆச்சுங்க. 15 மாசம். ஆமா, 5 மாசத்துக்கு வாங்குனதுங்க. ஒரு வருஷம் ஆச்சுங்க நான் வாங்கி. சரி. 15 மாசம். ஆமாங்க. இனச்சேர்க்கைக்கு இல்லைங்க, இன்னொரு 4 மாசம் ஆயிருங்க. ஆமாங்க. ஏன் இது காராங்காலைக்கு தெரிஞ்சே செலக்ட் பண்ணி வாங்குங்க? ஆமாங்க, நான் தெரிஞ்ச அண்ணா கிட்ட இருந்து வாங்கினதுங்க. ஆமாங்க. ஆமாம், அது போடுறது தாங்க தெரிஞ்சதை வாங்கினேன். சரி சரி. இப்போ இனச்சேர்க்கை பண்ணுறதுக்காக வச்சுருக்கீங்களா? என்னத்துக்காக வாங்கிருக்கீங்க? இல்லை, நான் ஆசையாக வாங்கினதுங்க வளர்த்தலான்னு. சரி, வீட்டில் சமாளிக்க முடியலைங்க. சரி, அதனால் கொடுத்துடலான்ட்டு. இல்லைங்க, பண்ண வச்சுருக்குறேங்க மாட்டு பண்ண. அதனால் சமாளிக்க முடியலைங்கன்னா இடம் இல்லைங்க, இட வசதி இல்லைங்க அந்த மாதிரி. ஆமாங்க. சரி சரிங்க. இப்போ இது இனச்சேர்க்கை பண்ணுற உங்களுக்கு முன்னாடி இப்போ எவ்வளோ நாளாக வளர்த்துட்டு இருக்கிறீங்க காலை? நான் ஒரு வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறேங்க. இதை தவிர்த்து வேறு மாடுகள்? வேறு ஜெர்சி தான் இருக்குண்ணா, நாட்டு மாடு இல்லைங்க. நாட்டு மாடு இல்லை? நாட்டு மாடு இல்லைங்க, இது ஒன்று தான் இருக்குங்க. சரி சரிங்க. இது எப்படிங்க குணம்? குணம் நல்ல குணம்ங்கண்ணா. நல்ல குணம். நல்ல குணங்க, யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. இது வந்து ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்த முடியுமா? பயன்படுத்திக்கலாங்க. ஜல்லிக்கட்டுக்கான பழக்கணுங்கண்ணா. பயன்படுத்தலாங்க, ஆனால் பழக்கணுங்க. இது இப்போ காராங்காலையிலே தெரிஞ்சதை வாங்கி? ஆமாங்க, தெரிஞ்சதை வாங்கினது. என்ன விலைக்கு வாங்குனீங்க? நான் வாங்கும்போது 25ங்கண்ணா. 5 மாதம் 25. சரிங்க. இது என்ன விலை சொல்றீங்க? 65 சொல்லுதுங்கண்ணா. 65. ஒரு வருஷம் சொல்லுதுங்க. சரி சரிங்க. இன்னும் எதுக்குமே பயன்படுத்தலீங்களா? இன்னும் எதுவும் பழக்கலைங்கண்ணா. எதுவும் பழக்கலைங்க. இல்லை, எதுவும் பழக்கலைங்க. இல்லைங்க. இல்லை பழக்கலைங்க. இனச்சேர்க்கைக்கு இன்னொரு 3 மாதம் ஆயிரணுங்கண்ணா. இன்னொரு 3 மாதம் ஆயிரணுங்க. 18 மாதத்துலேருந்து 20 மாதம் ஆனதான் இனச்சேர்க்கை கொடுக்கணும். ஆமாங்க. இது என்ன விலை சொல்றீங்க? 65. ஃபைனலா என்ன ரேட்னா? ஃபைனலா ஒரு 55ல இருந்து 60 கிலோ கொடுக்கலாங்க. 55 டு 60 கிலோ. 55. சரிங்க. நான் ஸ்கிரீன்ல 55ங்கற விஷயத்தை பதிவு பண்ணிருக்கேன். சரிங்க. இது தவிர்த்து வேற என்ன நாட்டு மாடுகள் வச்சிருக்கீங்க? வேற நாட்டு மாடு இது ஒண்ணு தான் இருக்குங்க. இது ஒண்ணு தான் இருக்குங்க. ஆமாங்க. உங்க பேரு ஊரு கொஞ்சம் சொல்லுங்க. ஜெகதீஷ்ங்கண்ணா. சத்தியமங்கலம் கேஎன் பாளையம்ங்க. கேஎன் பாளையம். பழையகோட்டைக்கு தான் ஃபர்ஸ்ட். ஆமா, இத ஃபர்ஸ்ட் டைம்ங்க. ஆமாங்க. எப்படி தெரியும்? சரி. பழையகோட்டைக்கு அண்ணா ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, அதனால அவங்க மூலமா வந்து. சரி சரி. பழையகோட்டைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி வேற சந்தைக்கு? இல்ல, நான் போனது இல்லைங்க. சந்தைக்கே போனது இல்லைங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆமாங்க. சரிங்க. இதனோட விலை டீடைல் எல்லாமே நாங்க போட்டுறோம். சரிங்க. உங்க பேரு, ஒரு கான்டாக்ட் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்க. ஒருவேளை இங்க வந்து மாடுகள் வாங்குறதுக்கு தாமதமாச்சுன்னா சரிங்க, உங்களை நேரா கான்டாக்ட் பண்ணுவாங்க. உங்க பேரு, ஒரு கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. ஜெகதீஷ்ங்கண்ணா. சத்தியமங்கலம் கேஎன் பாளையம்ங்க. கேஎன் பாளையம். கான்டாக்ட் நம்பர் 9500 590 480. நீங்க சொல்லிருக்கிற இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்க. அனுசரிச்சு ரேட்டை பார்த்து கொடுங்க. சரிங்க. சரிங்க. ரொம்ப நன்றி. சரிங்க.